நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா கிங் ஆஃப் விங்ன்ற ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட வந்து சிக்கன் டவர் பர்கர் ட்ரை பண்ண போறோம் பாருங்க. ஸோ 2 பேட்டி வச்சிருக்காங்க. ஒன்னு ஃப்ரைடு பேட்டி வந்து சிக்கனா வச்சிருக்காங்க. KFC சிக்கன்ல பர்கர் வரும்ல அது மாதிரியும் இவங்க வந்து இன்னொன்று வந்து அந்த சாப் பண்ணி அந்த பேட்டி மாதிரி பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி இது பர்கர் வச்சிருக்காங்க. பர்கர்ல எப்படி ட்ரை பண்ணுங்க பாருங்க. பர்கர்ல வச்சிருக்கேன் அந்த சாஸ் தான் ஹைலைட்டு. ஸோ செம்மையா இருக்கு. அந்த சீஸுமே வந்து ஃபுல்லாவே மெல்ட் ஆகாம லைட்டா அந்த காட்டர் சீஸ் மாதிரி இருக்கு. அது சாப்பிடவே டெம்டிங்கா இருக்கு. அண்ட் நீங்க பாருங்க இந்த இது சிக்கன் இருக்கு. இந்த சிக்கன் தான் ஹைலைட்டு. நம்ம நெக்ஸ்ட் என்ன ட்ரை பண்ண போறோம்னா இவங்க கிட்ட சிக்கன் ஸ்ட்ரைப்ஸ் தான் ட்ரை பண்ண போறோம். பாருங்க எக்கச்சக்கமா சீஸ் ஊற்றி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம டிக்டாக் கேசலையும் ட்ரை பண்ணியிருக்கோம். சீஸ் வந்து இதுவா பண்ணி அந்த மாதிரி இல்லாமல் மீடியமா இவங்க வந்து சீஸ் ஊற்றி வச்சிருக்காங்க. சீஸோட குவாலிட்டியே தரமா இருக்கு. தெரியவே அந்த சீஸோட குவாலிட்டி அதுதான் ஹைலைட்.